ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, பி, சி, மெக்னீஷியம் எல்லா சத்துக்களும் இருக்குது. தலைமுடிக்கு தேவையான சத்துக்களும், முகம் பளபளப்பாகிறதுக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் இந்த தட்டைப்பயிறு உபயோகமாக இருக்கும். இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்கிறதுனால இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல தட்டைப்பயிறை முதல்ல நைட்டே ஊற வச்சு காலையில் குழம்பு செய்யலாம். அல்லது வெந்நீரில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட வேக வச்சு குழம்பு செய்யலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சிக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லித்தூள் மூணுமே சேர்த்துக்கணும். 2 நல்ல பழுத்த தக்காளி பழங்களை கரைச்சி விட்டோம்னா குழம்புக்கு புளியை நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக தக்காளியை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தட்டைப்பயிறு குழம்புல நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய் ரெண்டும் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நறுக்கி குழம்புக்கு தேவையானதை பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், ஜீரகம், சோம்பு, நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே தாளித்து நல்லா வெங்காயம் பளபளன்னு வர அளவுக்கு வதக்கின பிறகு நம்ம கரைச்சி வச்ச குழம்பு அதில் ஊற்றிக்கணும். ஊற்றி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் ரெண்டையும் குழம்புல சேர்த்துக்கிட்டு வேக வச்ச தட்டைப்பயிரையும் குழம்புல போட்டு மூடி வேக வைக்கணும். 5 நிமிஷம் வெந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அரைச்ச தேங்காயை குழம்புல சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மூடி போடக்கூடாது. மூடி போடாமலே ஒரு 2-3 நிமிஷம் கொதித்து இறக்கி வச்சா குழம்பு ரெடி. பச்சை கருவேப்பிலையை தூவி விட்டோம்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். சுவையான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி. தேங்க்யூ.